என்னது புதுசா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணியிருக்குமா? ஐயோ மீண்டும் மீண்டுமா? ஹாய் கைஸ், நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வாட்டர் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம். லீக்கேஜ் இருக்கான்னு. லீக்கேஜ் இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்டோர் பண்ணி ஆல்மண்ட் லீஃபும் ஃபாக்ஸ் டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பி தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். கப்பி ஃபிஷ்ஷு. வேறு என்ன வெரைட்டி ஃபிஷ் ரிலீஸ் பண்ணலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நம்ம சேனலை பார்க்குறீங்களே கண்டி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.